வெல்கம் டு தமிழும் அறிவியலும் யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம தமிழும் அறிவியலும் யூடியூப் சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹவு டு யூஸ் மல்டிமீட்டர் அப்படின்னு பார்க்க போகிறோம். மல்டிமீட்டர் எங்கெங்கே யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். மல்டிமீட்டர் எங்கெங்கே யூஸ் ஆகுது அப்படின்னா, சர்வீஸ் சென்டர்ஸ் அப்படிங்கும்போது டிவி சர்வீஸ் பார்க்குறவங்க, டிவிடி சர்வீஸ் பார்க்குறவங்க, ஹோம் தேட்டர், யூபிஎஸ் ஆகிய சர்வீஸ் பார்க்குறவங்க, அப்புறம் ட்ரிபிள் ஸ்டூடெண்ட்ஸ், சிசி ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த இது தேவைப்படும். இந்த இதில் என்ன அப்படி பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரெசிஸ்டர் செக் பண்ணலாம், டயோட் செக் பண்ணலாம், கெப்பாசிட்டர் செக் பண்ணலாம், அப்புறம் ஏசி வோல்டேஜ் செக் பண்ணலாம், டிசி வோல்டேஜ் செக் பண்ணலாம், ஆம் செக் பண்ணலாம், அப்புறம் பஸர் மூட், கனெக்டிவிட்டி மூட் செக் பண்ணலாம், அப்புறம் பிஎன்பி, என்என்பி டிரான்சிஸ்டர் செக் பண்ணலாம். அப்புறம் இது நம்ம இது எப்படி யூஸ் பண்ணுறது, எந்தெந்த இடத்துல வைக்கிறது அப்படின்னு பார்த்துக்கலாம். இது டிசி வோல்டேஜ் செக் பண்ணுறது. வி போட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டு 3 டாட் வச்சாங்க அப்படின்னா அது டிசி வோல்டேஜ். இது 200 மில்லி வோல்டேஜ்லேருந்து 1000 வோல்டேஜ் வரை செக் பண்ணலாம். அப்புறம் ஏசி வோல்டேஜ் வி போட்டு ஒரு எஸ் மாதிரி லைட்டாக வளர்த்துருப்பாங்க. இது 200லேருந்து 750 வோல்டேஜ் வரை செக் பண்ணலாம். அப்புறம் ஆம்ப் செக் பண்ணலாம். அப்புறம் பஸர் போர்ட், அதாவது டயோட் செக் பண்ணலாம். அப்புறம் ரெசிஸ்டர் செக் பண்ணலாம். என்பிஎன், பிஎன்பி டிரான்சிஸ்டர்ஸ். இந்த என்பிஎன் இதுலேயும் செக் பண்ணலாம், பஸர் மோட்லேயும் செக் பண்ணலாம். சரி, இப்போது நம்ம செக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, இதில் நான் 9 வோல்ட் பேட்டரி ஒன்று வச்சுருக்கேன், அதை நம்ம செக் பண்ணலாம். இப்போது அந்த இதை நான் 20 வோல்ட்டுக்கு வச்சுருக்கேன். 0.0 இருக்குது அந்த பேட்டரி. பாசிட்டிவ் ஜாக பாசிட்டிவ்லையும், நெகட்டிவ் ஜாக நெகட்டிவ்லையும் கரெக்டாக வைக்கணும். 9.58 காட்டுது. இப்போது நீங்கள் அதை மாற்றி வச்சிங்க அப்படின்னா, அதாவது நெகட்டிவ் ஜாக்கில் பாசிட்டிவ், பாசிட்டிவ் ஜாக நெகட்டிவ் மாற்றி வச்சிங்கன்னா மைனஸில் காட்டும். இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த இது பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ரெசிஸ்டர் செக் பண்ணலாம். இதான் அந்த ரெசிஸ்டர். இப்போ நம்ம ரெசிஸ்டர் செக் பண்ணலாம். ரெசிஸ்டர் வந்து நமக்கு என்ன வேல்யூ தெரில அப்படின்னா, இந்த இது நம்ம 200 ஓமில் வச்சுருக்கேன். இப்போது 1 காட்டுது. இப்போது நான் செக் பண்ணுறேன், அதே 1 காட்டுது. 1 காட்டுச்சு அப்படின்னா அதோட கூட இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது நான் 2000 வைக்கிறேன். மறுபடியும் 1 இருக்குது, கூட இருக்குது, அதாவது 20 கிலோ ஓமில் வைக்கிறேன். 1 இருக்குது. இப்போ நான் 200 கிலோ ஓமில் வைக்கிறேன். 42 பாயிண்ட் அந்த மாதிரி கட்டுது. ஆனால் இதோட 40 ஓம் இது. இப்போது 2000 வைக்கிறேன். பாயிண்ட் சம்திங்கில் காமிக்கும். 65, 49, 42 அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இதோட வேல்யூ 40K ஓம். இப்போது டயோட் செக் பண்ணலாம். டயோட் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, இந்த பஸர் மோட் வந்துடணும். இந்த பஸர் மோடுக்கு வந்துட்டு இதான் அந்த டயோட். இப்போது பாசிட்டிவ் ஜாக் பாசிட்டிவ் இதுலேயும் வைக்கிறேன். இப்போ வேல்யூ காட்டுது அப்படின்னா, இந்த பாசிட்டிவ் ஜாக் வச்சோம்ல அந்த இடம் வந்து ஆனோட், நெகட்டிவ் ஜாக் வைக்கோம்ல அந்த இடம் வந்து கேத்தோட். இப்போது ரீடிங் காட்டுது. ரீடிங் காட்டினா நல்லா இருக்குன்னு அர்த்தம். பட் இதை நீங்கள் அப்படியே திருப்பி வச்சிங்க அப்படின்னா 1 காமிக்கும், நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதே இது உங்களுக்கு வேறு டயோடு, அதாவது என்கிட்ட நல்ல டயோடு தான் இருக்குது, டேமேஜான டயோடு இல்லை. டேமேஜான டயோடு எப்படி வரும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கனெக்டிவ் ஜாக் வைக்கும்போது சவுண்ட் வருதுல அந்த மாதிரி வரும். இப்போது நம்ம எல்இடியும் இதிலேயே செக் பண்ணலாம், அதே பஸர் மோடில் வச்சு. நெகட்டிவ் ஜாக்க நெகட்டிவ்லையும், பாசிட்டிவ் ஜாக்க கால் நீட்டமானதில் வைக்கணும். எல்இடி எரியுது, இப்படியே நம்ம எல்இடி செக் பண்ணலாம். அப்புறம் இதே டிரான்சிஸ்டர் செக் பண்ணலாம். என்கிட்ட இருக்கிறது என்பிஎன் டிரான்சிஸ்டர். இதுலேயும் டிரான்சிஸ்டர் செக் பண்ணலாம், பஸர் மோட்லேயும் டிரான்சிஸ்டர் செக் பண்ணலாம். இப்போது சென்டரை வந்து நெகட்டிவ்லேயும், மற்ற 2 லீட்ஸ் இருக்குல்ல அதில் நீங்கள் எதுனாலும் கொடுத்துக்கலாம். பாசிட்டிவும் கொடுத்துக்கலாம், நெகட்டிவும் கொடுத்துக்கலாம். 1 காட்டுது. இது பிஎன் அப்படியே. இதில் உங்களுக்கு 1ல் இந்த இது நெகட்டிவில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா, பாசிட்டிவில் வைக்கும்போது ரீடிங் காட்டுச்சு அப்படின்னா அது பிஎன்பி டிரான்சிஸ்டர். இப்போது நான் பாசிட்டிவ் லெக் வைக்கிறேன். ரீடிங் காட்டுது. அதே இது நீங்கள் இந்த இதில் வச்சாலும் அதே ரீடிங் காட்டும், இந்த லெக்கில் வைச்சாலும் அதே ரீடிங் காட்டும். அதே ரீடிங் காட்டுது. இது என்பிஎன் டிரான்சிஸ்டர்ஸ். அப்புறம் இதில் கெப்பாசிட்டர் செக் பண்ணலாம். கெப்பாசிட்டர் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தரேன். அந்த பேட்டரியில்
பாசிட்டிவ் லீடை பாசிட்டிவ்லையும் நெகட்டிவ் லீடை நெகட்டிவும் கரெக்டாக கொஞ்சம் வைக்கணும். ஒரு 2 செகண்ட்ஸ் வச்சா போதும். ஓகே, இப்போ வச்சாச்சு. டிசி 20 வோல்ட் நம்ம வச்சுக்கிட்டு டிசி 20 வோல்ட் வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த பேட்டரிக்கு எப்படி வச்சோமோ பாசிட்டிவ் பேக் பாசிட்டிவ், நெகட்டிவ் பேக் நெகட்டிவ் கரெக்டாக வைக்கணும். இது வீக்கான கெப்பாசிட்டர். இப்போ நம்ம அந்த பேட்டரியிலேருந்து கரெக்டாக அந்த வோல்டேஜ் சரியாக வரலன்னு அர்த்தம். இப்போ நான் மறுபடியும் உங்களுக்கு வச்சு காட்டுறேன், இல்லைனா நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுவேன். ஒரு 2 செகண்ட்ஸ் வச்சாச்சு. டிசி 20 வோல்ட்டில் இருக்குது. பாசிட்டிவ் ஜாக்க பாசிட்டிவ்லையும், பாசிட்டிவ் எது அப்படின்னா கெப்பாசிட்டரில் இந்த ஒரு பிளாக் கலரில் இருக்கா அதான் நெகட்டிவ். பாசிட்டிவ் வந்து நீட்டமான கால், அதாவது அந்த வேல்யூ குறைஞ்சிட்டே வருது பார்த்தீங்களா, 9.28 9.25. இப்போ இந்த கெப்பாசிட்டி நல்லா இருக்குன்னு அர்த்தம். நான் முதல்ல ஏன் தப்பாக வந்தது அப்படின்னா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன், சின்ன மிஸ்டேக் ஏதாவது நடந்திருக்கலாம், சாரி. இந்த இப்போ எங்கள் சர்வீஸ் நாங்கள் சென்டர் வச்சுருக்கோம், அதில் எதுவும் கெப்பாசிட்டர் இந்த மல்டிமீட்டர் ரொம்ப மிஸ்டேக் அப்படின்னு எங்ககிட்ட வரும். ஏன் அப்படி வருதுன்றது நம்ம ரீசன் பார்த்துக்கலாம். சாரி, அதுக்கு முன்னாடி முதல்ல ஆம்ப் செக் பண்ணிக்கலாம். ஆம்ப் செக் பண்ணும்போது இந்த பாசிட்டிவ் ஜாக்கை கலட்டி இந்த மேலே இருக்கிறதுல வைக்கணும். டேஞ்சர் என்ன அப்படின்னா, இதில் கீழே நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்க, இதில் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 10 to 10 செகண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கும் அன்ஃபியூஸ்டு. அதுக்கப்புறம் 15 செகண்ட்ஸ் 15 செகண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போது நான் ஆம்ப் 20 மில்லி வச்சுருக்கேன். இந்த இதில் நான் ஆம்ப் செக் பண்ணுறேன். நம்ம 15 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை எடுத்துடணும், 10 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம எடுத்துடணும். காட்டுது, நீங்கள் இதில் பார்த்தாலே தெரியும், இந்த லெட்ஸ் எல்லாம் ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். .26 கிட்ட காட்டுது. இந்த இதெல்லாம் ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஆம்ப் 1.26 சாரி. இப்போ நம்ம அந்த ரீசன் சொன்னோம்ல ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்ற நம்ம ரீசன்ஸையும் பார்த்துக்கலாம். வச்சாச்சு. வச்சோன்னா ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கணும். பீப் சவுண்ட் கேட்குது, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது அந்த நம்ம பின்னாடியில் பாக்ஸை பிரித்து 2 நட்டு தான் இருக்குது. இதில் என்ன மிஸ்டேக் வரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இப்போது அந்த ஆம்ப் செக் பண்ணும்போது அன்ஃபியூஸ்ட் ஆயிரும், அதாவது இந்த ஃபியூஸ் போயிடும். இதை நம்ம ரேட் சேஞ்ச் பண்ணணும். சப்போஸ் இந்த பேட்டரி 1 மந்த் ஆனோன்னு போயிடும், இந்த பீப் போயிடும். இதெல்லாம் நம்ம அங்கங்கே சால்டரிங் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரி நம்ம மந்த்லி ஒன்ஸ் மாற்றினா நல்லாயிருக்கும். இது நம்ம நார்மல் 9 வோல்ட் பேட்டரி யூஸ் பண்ணலாம், எந்த பேட்டரினாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் கழட்டிட்டேன். நான் வச்சு இந்த HW யூஸ் பண்ணுறேன். இப்போ லீட் எடுக்குதான்னு பார்க்கலாம். எடுக்குது, நார்மலாகவே எடுக்குது. பஸர் கனெக்டிவிட்டி மோட் செக் பண்ணிக்கலாம். இதுக்கும் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படின்னா பஸர் செக் மோடில் அந்த ஜாக்ஸை கனெக்ட் பண்ணிக்கணும். முதல்ல நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது ஜாக்கையும் சேர்த்து ரிமூவ் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஏசி வோல்டேஜ் எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். அந்த பீப் அந்த பழைய பேட்டரியோட அந்த பீப் இந்த இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. சரி, இதுலேயும் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு நம்ம செக் பண்ணிடலாம். டிசி 12 வோல்ட் வச்சுருக்கேன், டிசி 20 வோல்ட் வச்சுருக்கேன். .58 அதே சம்திங் காட்டுது. பட் இது ஏன் பீப் சவுண்ட் அதிகமாக கேட்குது அப்படின்னா நம்ம லிவரை அதாவது நம்ம இந்த பின்னாடி உள்ள பாக்ஸை ரிலீவ் பண்ணிட்டோம். ஓகே, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.